வெல்கம் டு மகிழ் குடும்பம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு இம்யூனிட்டி பூஸ்டிங் மற்றும் கோல்ட் அண்ட் காஃப்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ரசம் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கேன், கற்பூரவள்ளி, ஜீரகம், புதினா, ஒரு வெத்தலை, அப்புறம் 3 தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு. நான் இங்கே புளி சேர்த்துக்க மாட்டோம். ஸோ நீங்கள் புளி யூஸ் பண்ணுறீங்கன்னா தேவையான அளவு தக்காளியை கம்மி பண்ணிக்கோங்க. இதை இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வரலாம். ஸோ இப்போ நான் நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த அரைச்ச விழுதை தக்காளிக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெடியாக இருக்கு. நெக்ஸ்ட் கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை இப்போ நல்லா கொதிக்க வச்சு தாளித்து இறக்கிடலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ அந்த புகை வர்றதுனால அந்த கேமராவில் கரெக்டாக இதாகலை. பட் ஆனால் தாளித்து இறக்கியாச்சு. நல்ல வாசமும் இருக்குது. எம்மாட்ட கொடுத்துருக்கேன். எப்படிமா இருக்கு ரசம்? ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இருக்கா? அவங்கக்கிட்ட என் தம்பி வாங்கிட்டான். தம்பி ரசம் குடிங்க. ரசம் குடிச்சுக்கோங்க. 2 கையில் குடிச்சு குடிமேனே. சரி, என் மடியில் உட்காந்துக்கிறீங்களா? ரசம் குடிங்க. இது உட்காரட்டும். சரி, ரசம் குடிச்சு காமிங்க. எப்படி இருக்கு? இப்போ இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதில் மிளகை பற்றி சொல்லணுன்னா, பகைவன் வீட்டுக்கு போனாலும் 10 மிளகை எடுத்துகிட்டு போனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மிளகு விஷத்தை முறிக்கிற தன்மை இருக்குது. அடுத்ததாக கற்பூரவள்ளி, புதினா, வெத்தலை. இந்த கற்பூரவள்ளி கபத்தை நீக்கும், புதினா உடம்பை சூடுபடுத்தும், வெத்தலை செரிமான பிரச்சனையை நீக்கி சுண்ணாம்பு சத்தை தரும். இந்த கற்பூரவள்ளியும் செரிமான பிரச்சனைக்கு உதவுது. அடுத்ததாக தக்காளி ஒரு மிக நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இது உடம்புக்கு தேவையான விட்டமின் சி சத்துக்களை கொடுக்குது. இது நாங்கள் இங்கே புளி அதிகமாக யூஸ் பண்ணாததுனால நாங்கள் தக்காளி தான் எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு. இது எல்லாருமே இந்த இன்க்ரீடியன்ஸை பற்றி நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. பட் இது எதுவுமே உடம்பை தீங்குக்குள்ளாக்குறது கிடையாது. எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உடம்பை இம்யூனிட்டி பூஸ்டிங்காக பண்ணோம். அடுத்ததாக சீரகம்ன்றது சீர் ப்ளஸ் அகம், அதாவது நம்ம அகத்தை செம்மைப்படுத்துறது தான் இந்த சீரகத்தோட வேலை. ஸோ சீரகம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பெருங்காயமும் ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது. நான் பெருங்காயத்தை வாங்கி அரைச்சிருக்கேன். ஸோ நான் அந்த பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த பெருங்காயம் நம்ம உடம்புல இருக்கிற கிருமிகளை வெளியில ஏற்றும், நம்ம உடம்புக்கு தேவை அந்த செரிமான பிரச்சனையை சரியாக்கும். இதில் எல்லா பொருட்களும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பூஸ்டர், கோல்டு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செஞ்சு நம்ம உடம்பை நல்லபடியாக வச்சுக்கிறது இந்த ரசம் சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக இது உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் போடுற வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப்.